ஹலோ கைஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ட்ரெயின் fafnir அப்படிங்கிற ஒரு பேப்ளேடை அன்பாக்ஸ் இன்னைக்கு பண்ண போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா லெஜெண்ட்ஸ் பிரிகன் அப்புறம் நைட்மேர் லூயினர் அப்படிங்கிற 2 பேப்ளேடு அன்பாக்ஸ் பண்ணியிருப்போம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா பார்த்துட்டு வாங்க. அதே மாதிரி நாங்கள் போட்ட ஃபஸ்ட்டு வீடியோக்கு ஒரு 9 கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. அந்த கமெண்ட்டில் ஒரு ரெண்டு பேர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, 2 பேரில் ஒரே ஆள் 2 தடவை என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ப்ரோ ஷோ யுவர் ஃபேஸ் ப்ரோ அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் சேனல் க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதில் இன்னும் வீடியோ போடல. வீடியோ போட்ட பிறகு நாங்கள் ராக்கிங் பஸ் 3.0 சொல்கிறோம் வீடியோ எப்போ போடுவோன்னு. ஸோ அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபேஸ் தெரியும். ஸோ இப்போ உங்களுக்கு அந்த ஃபேஸோட அந்த டவுட்டு கிளியர் ஆயிடுச்சுன்னா ஓகே. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். பிளேடு ட்ரிப். ஸோ அன்பாக்ஸ் பண்ண தொடங்கிடுவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் சிசரில் தான் அன்பாக்ஸ் பண்ணுறேன். ஏன்னா அந்த ஆயுதம் கொஞ்சம் காணோம்னு வச்சுக்கோங்க. என்னடா அது? ஹே, இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் நான் பார்த்ததே இல்லை. இங்கே ஆமாம். சூப்பர். ஸோ உள்ள டப்பா இருக்குது. டப்பாக்குள்ளே உங்கடா அந்த பக்கம் தள்ளும். அடி சூப்பரு, செமையாக இருக்கு. இங்கே பாருங்க, ஃப்ரீயோட ஃபோட்டோ போட்டு இருக்குது. ஸோ இது அப்படியே இந்த பக்கம் எடுத்து டீடியா டகரடமியா. வாவ், டப்பா சூப்பராக இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க கைஸ், நான் வரேன். ஒரு நிமிஷம் அப்படியே வீடியோவை நிப்பாட்டாமல் போங்க. ஸோ இதையும் அன்பாக்ஸ் பண்ணுவோமா? இதுக்குள்ள இங்கே ஒரு இது கொடுத்துருக்கோங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோவோட்ட ஒன்று கொடுத்துருக்கோங்க. இங்கே பார்ட்ஸு. இதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது? விக்டரி வால்ட்ரிக்கும் விக்டரி தானே? ஆமாம், விக்டரி வால்ட்ரிக்கும் ட்ரெயின் fafnirக்கும் கொடுத்துருக்காங்க. மற்றெல்லாம் ஏதாவது சைனீஸில் பைத்தியங்களாச்சும் எழுதி வச்சுருக்காங்க. அது நம்மளுக்கு தேவையில்லை. வேறு எதுவும் கொடுக்கல. சரி, அன்பாக்ஸ் பண்ணுவோமா? அன்பாக்ஸ் இல்லை, ஓப்பன் பண்ணிடலாமா? ஐயோ, ஆனால் அது இங்கே ஒன்று இருக்கா? எங்கே ஒட்டியிருக்கனே தெரிய மாட்டேங்குது. ஓ சூப்பரு. ஓய், ஸோ க்ரிப் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள், பிளாக் அண்ட் ஒயிட் கலரில் ஒரு சூப்பரான ஒரு க்ரிப் இருக்குது. ஸோ இந்த க்ரிப்பு நம்மளுக்கு சாரிங்க. ஸோ இந்த க்ரிப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு யூஸ் ஆகும். எதுக்குன்னா நம்மளோட சிக்னல்ஸ் இருக்குது. அநேகமாக ஃபிட் ஆகும்னு நினைக்கிறேன். ஆமாம், இது எப்படி ஃபிட் பண்ணும்? எப்படியா? ஆமாம், கமான் அமேந்திர பாகுபலி ஆகிய நான் அடப்பாங்க. என்னங்க இது? ஐயோ, என்னடா பண்ணியிருக்குது? எனக்கு இது வரைக்கும் நான் சொல்லியிருப்பேன், ஸ்ட்ரிங் லான்ச்சர் ஃபஸ்ட்டு. அதேமாதிரி க்ரிப்பும் ஃபஸ்ட்டு. ஆமாம், முக்கிறேங்க, முடியலை. சரி, இந்த பக்கம் அடங்க. என்னடா இப்படி நான் சில வீடியோஸில் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி வைப்பாங்க. இந்த மாதிரி கூட ஓரளவு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. சூப்பராக. இன்னும் கொஞ்சம் கமான் அவ்வளோதான், ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இது அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருவோமா? நெக்ஸ்ட்டு இந்த கேமரா வேறு புதுசு ஒன்று வாங்கணும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஏய் பாடுறா, லான்ச்சரு. ஏய் என்னப்பா லான்ச்சர் இது? இங்கே ரிக்கோட காணோம். அதான் எங்கடா காணமேன்னு தேடிக்கிட்டுங்க. இப்போ தான் எனக்கு ஒன்று ஞாபகம் வந்துச்சு. இந்த லான்ச்சர் நான் பார்க்கும் போதே எனக்கு ஒன்று ஞாபகம் வந்துச்சு. நம்ம லெஜெண்டுக்கு இதில் மோடு மாற்றலாம். மறந்துச்சுங்க. இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. இது என்ன பண்ணணும்? இங்கே வச்சு ஐயோ நடா பண்ணுறது. ஒருவேளை இதுக்கு ஏதாவது ஈஸி டெக்னிக் இருக்கும்னு நினைக்கிறேன் மாட்டுறதுக்கு. எனக்கு தான் அது தெரில. இருங்க, இது எந்த பக்கம்? லெஃப்டில். ஓ, டபுள் சைடா?
எப்படா மாட்டணும்? இந்த பக்கமா அந்த பக்கமானே தெரியல. இது ரைட், இந்த பக்கம் ரைட். கலந்துச்சு. இது ரைட்டு, இது லெஃப்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லான்ச்சரு ஓகே, நல்லாவே இருக்குது. நெக்ஸ்ட்டு சரி, அது இருக்காங்க மோடு இதில் மாற்ற முடியுதான்னு பார்ப்போம். இங்கே இருக்குது. இப்போ என்ன, எந்த பக்கம் என்னடா அது? இப்போ ரைட் சைடில் திருவணும். அப்பா, இதனடா இவ்வளோ இதாக இருக்குது. அப்பாடி மாற்றிட்டோமா? மாற்றிட்டோம். சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு தடவை சும்மா லான்ச் பண்ணி பார்ப்போமா? இருங்க, ஏன்னா லெஃப்டில் எனக்கு எப்படி சுற்றணும்னு தெரியாது. ஏதாவது கலர் டிஃப்ரென்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். இருங்க, அதை லாஸ்ட்டில் பார்த்துக்கலாம் இப்போதைக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பேப்ளேட். ஸோ பேப்ளேடு இதோ சரி. என்னது ட்ரெயின் காட்டினது? பா லேயர் வரும். நான் ஓப்பன் பண்ணுறேன். கவரை வேறு கரெக்டாக இது என்னதுடா இது? அப்புறம் பார்ப்போம். இப்போ பேப்ளேடு எடுத்து பார்ப்போம். ஏய், இங்கே வருங்க, பால் மாதிரி இருக்கு. ஏய், என்னடா பர்ஃபார்மன்ஸ் இப்போ இது? பால் மாதிரி இருக்கு. இது என்னது? ஏய், இப்போனுங்க எனக்கு கண்ணுக்கு தெரிலையா? ட்ரெயின் ஃபேஃப்னர் லெஃப்ட்லேயும் சுற்றும் ரைட்லேயும் சுற்றுமா என்ன? இல்லையே, எனக்கு அப்படி தெரில. இருக்குமோ? சரி, அது அப்புறம் பார்ப்போம். ஓ சரி, இப்போ முதல்ல மாட்டி பார்ப்போம். டிஸ்க்கு, லேயரு, டிரைவர் எல்லா பார்ட்ஸும் நம்மக்கிட்ட தான் இருக்குது. இது என்ன தான் எனக்கு புரியலை. இங்கே என்ன ஓட்டம் கொடுத்துருக்காங்க? அம்மை வேணாம், எதுவும் புட்டுக்க போகுது, கம்முன்னு இருக்கும். இது இப்படி வச்சு எப்படி மாட்டணும்னு எனக்கு தெரில. பட் நிறைய பேப்ளேட்ஸ் மாட்டியிருக்கேன். ஆனால் இது பாடி வேறு. டீ அம்மாடி, பின்சில்லின் தலைவன், ஸ்லோ மோஷன் பஸ்டின் தலைவன். ஸோ வேறு லெவல் இருக்குது. அதே மாதிரி இருங்கண்ணா, மோடு இதுக்கு மாற்ற முடியுமா? எங்கடா? ஓ, இந்த பக்கமா மோடு இதுக்கு மாற்ற முடியுமாங்கிறதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம். இதுக்கு மோடு மாற்ற முடியாதே. என்ன மாட்டுது? வேணாம், உடஞ்சிருமோ? எனக்கு இதை பற்றி தெரில அவ்வளோதான். இதுக்கு மோடு இருக்கிற மாதிரி எனக்கு தெரில. வேறு சரி, மோடுங்கிறேன், மாற்ற முடியும்னு நினைக்கல அநேகமாக. ஸோ எனக்கு இப்போ டவுட்டு கிட்டத்தட்ட கொஞ்சம் டவுட் அங்கே இருக்குது. அது வேறு என்ன? அச்சிச்சு, என்னடா மாட்டிக்கிச்சு? ஆத்தி என்னையாது ஆண்டது எங்களுக்கேவா? விடவே மாட்டோம். இந்த பக்கம் கரெக்டாக? இல்லை சோப்பா போடு. என்னடா? ஐய், அப்படி நல்லது. என்னடா இது? ஒரே சவுண்டு. என்னடா சவுண்டு வேறு இவங்க? வீட்டில் அங்கங்கே கொஞ்சம் லூஸ் தனமாக கத்திட்டு இருக்காங்க. அது வேற கொஞ்சம் பிரச்சனை. இது என்னது தான் எனக்கு புரியல. என்னடா இது? இது சுத்தம். ஸோ உங்களுக்கே தெரியும், இவன் வந்து லெஃப்டில் தான் சுற்றுவான்னு. அப்படி தானே? ஆமாம், லெஃப்டில் தான் சுற்றுவான். ஓ ஆமாங்க, லெஃப்டில் தான் சுற்றுவான். இப்போ வந்து எனக்கு எங்கே ரைட்லேயும் லான்ச் பண்ண வர மாட்டேங்குது, லெஃப்ட்லேயும் லான்ச் பண்ண வர மாட்டேங்குது. ஸோ ஸ்டிக்கர்ஸ் எங்கே ஓட்டணும்? வெயிட் பண்ணு. ஸ்டிக்கர்ஸ் எங்கே ஓட்டணும்னு ஏதாவது கொடுத்துருக்காங்களா? இது வந்து என்னடாடே இருக்கிறது ஒரு 4 ஸ்டிக்கர். அது எங்கே ஓட்டணுங்கிறது கொஞ்சம் தெளிவாக சொல்லக்கூடாதாடா? இங்கே எங்கே அவன் தெரில எங்கே ஓட்டணுன்னு. ஸோ
இந்த அன்பாக்சிங் என்னன்னா இவ்வளோ நேரம் போயிருக்கு. எல்லாம் நான் தான் அவ்வளோ நேரம் பேசி நீங்களும் காண்டாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி நான் அந்த ஃபேஸுக்கும் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். ஸோ அப்புறம் உங்கள்கிட்ட ஒரு இது சொல்ல மறந்துட்டேன். அதாவது இப்போ வந்து நம்ம சேனலுக்கு 100 சப்ஸ்கிரைப் வந்துருச்சுன்னா அப்படின்னா பிரேவ் வால்ட்ரிக் வந்து வாங்கலாங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கோம். அதுக்கு வந்து 100 சப்ஸ்கிரைபர் வரணும். வந்த பிறகு அதை பார்த்துக்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பை கைஸ்.